ஹலோ, வணக்கம் அண்ட் வெல்கம் டு ஃபார்முலா ஒன் பஞ்சாயத்து. இது ஒரு மறக்க முடியாத பிரேசிலியன் கிராண்ட் ப்ரீ எபிசோட். இந்த ரேஸ்ல பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. முதல் முக்கியமா P17லேருந்து ரேஸை வின் பண்ண மேக்ஸ் வெர்ஸ்டாப்பன், முக்கியமான ரேஸ்ல டைட்டில் ஃபைட்டை பாட்டில் பண்ண லாண்டோ நாரிஸ், பிளஸ் எப்படிடா இவங்க போடியம்ல வந்தாங்கன்ற மாதிரி ஒரு பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் ஃப்ரம் ஆல்பின். ஆல்பின் பத்தி பேசும்போது நம்ம கண்டிப்பா ரேசிங் புல்ஸ் பத்தியும் பேசிதான் ஆகணும். சூப்பர்பான குவாலி அண்ட் ஒரு நல்ல டபுள் பாயிண்ட்ஸ் இந்த ரேஸ். தோ லக் யூகி சைட்ல இல்லை அப்படின்னாலும் இது ஒரு நல்ல வீக்கெண்ட் அவங்களுக்கு. இதுதான் இந்த இந்த வருஷத்தோட பெஸ்ட் வீக்கெண்ட். ஸோ ரேசிங் புல்ஸ் பத்தியும் பேசுவோம். பிளஸ் மெர்சிடிஸ், 2 டிரைவர் ஒரே பிரச்சனை, பட் 2 வேற விதமான ஆட்டிடியூட். ஸோ அதையும் கவர் பண்ணுவோம். ஆல்சோ இந்த ரேஸ்ல நிறைய பெனல்டிஸ் இருந்துச்சு. பட் தோஸ் வேர் நாட் ஸ்போர்ட்டிங் பெனல்டிஸ், ராதர் மானிட்டரி ஃபைன்ஸ். ஏன் அதெல்லாம் கொடுக்கப்பட்டது அப்படின்றதையும் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ சபரீஷ், வழக்கம் போல வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி பாயிண்ட்ஸ் நிலவரத்தை பார்த்துருவோம். அதுக்கப்புறம் நீங்க எங்களுக்கு இந்த பெனல்டிஸ் பத்தி தான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். ஸோ இந்த ரேஸ் ஆக்சுவலி முக்கியமான ரேஸ். டிரைவர் ஸ்டாண்டிங்ஸில் மழை, P1ல நாரிஸு, P17ல மேக்ஸு. நாரிஸ் மட்டும் இந்த ரேஸ் பர்ஃபெக்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு அப்படின்னா செமையாக அள்ளியிருக்கலாம் பாயிண்ட்ஸை. பட் ஆனால் அது நடக்கலை. ஸோ இப்போ ஸ்டாண்டிங்ஸ் பார்த்தோன்னா மேக்ஸ் ஃபர்ஸ்டில் இருக்கார் 393, நாரிஸ் 331. ஸோ இப்போ 2 பேருக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து 62 பாயிண்ட்ஸ். மேக்ஸோட லீடு வந்து செமையாக எக்ஸ்டெண்ட் ஆகிடுச்சு. தேர்டு வந்து சார்ல்ஸ் 307. அவருக்கும் நாரிஸ்க்கும் இப்போ டிஃப்ரென்ஸ் வந்து 24 பாயிண்ட்ஸ் தான். ஸோ அகெயின் இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி கொஞ்சம் அப்பப்போ டிஸ்கஸ் பண்ணிருந்தோம். ஸோ சார்ல்ஸ் வந்து முன்னாடி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, க்ளோஸராக இருக்காரு அப்படின்னு. ஸோ இப்போ அதுக்கு மறுபடியும் வாய்ப்பு வந்திருக்கு. அடுத்த 3 ரேஸில் கண்டிப்பாக லாஸ் வேகாஸ்லேயும் சரி, நம்ம அபுதாபிலையும் சரி, ஃபெராரியோட வண்டி கொஞ்சம் நல்லா துடிப்போடு இருக்கும். ஏன்னா கொஞ்சம் ஸ்லோ கார்னர்ஸ் அதெல்லாம் இருக்கிறதுனால. ஸோ சார்ல்ஸுக்கு இன்னும் செகண்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபோர்த் வந்து பார்த்தோன்னா பியாஸ்ட்ரி 262. இந்த ரேஸ் அவருக்கு வந்து கொஞ்சம் மழையில் வந்து கொஞ்சம் ஓகே மீடியோக்கரான ரேஸ் தான் அவருக்கு. அடுத்து ஃபிஃப்த்து வந்து சைன்ஸ் 244. ஸோ அவருக்கும் பியாஸ்ட்ரிக்கும் சைன்ஸுக்கும் ஆக்சுவலி பாயிண்ட்ஸ் டிஃப்ரென்ஸ் பார்த்தோன்னா 18 தான். மெக்லாரினில் பப்பாயா ரூல்ஸ், டீம் ஆர்டர்ஸ் அதெல்லாம் இது எப்படி இப்போ மாற்ற போகுது அதெல்லாமும் நம்ம பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். கன்ஸ்ட்ரக்டர் ஸ்டாண்டிங்ஸ் வந்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு மெக்லாரின் ஃபஸ்ட்டில் தான் இருக்காங்க 593. ஃபெராரிக்கு இந்த ரேஸ் வந்து கொஞ்சம் ஓகேவான ரேஸ் தான், ஏன்னா சைன்ஸ் கொண்டு போய் விட்டுட்டாரு. சார்ல்ஸ் மட்டும்தான் ஒரு நல்ல பொசிஷன் எடுத்தார். ஸோ அவங்களோட பாயிண்ட்ஸ், ஃபெராரியோட பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா 557. அடுத்து தேர்டு ரெட்புல் 544. ஸோ பெரேஸ் தெரியலங்க, இதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி நிறைய வாட்டி பேசிட்டோம். ஸோ இனிமேல் அந்த டீமில் ஒருத்தர் தான். ஸோ அதனால் ரெட்புல்லால் இதுக்கு தாண்டி மேலே வர முடியும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. அன்லெஸ் வந்து பிரேசில் மாதிரியே கேட்டிக்காக ஏதாவது ரேஸ் நடந்து ஃபெராரியில் 2 பேர் வெளியே போகிறாங்க, அந்த மாதிரி ஏதாவது நடந்தால் உண்டு, இல்லைனா கஷ்டம்தான். இப்படி அவங்க வெளியில போனாலும் இவரு மேல வரணுமே, அவங்க வெளியே போறதும் பார்க்கலாம். புரியுது, உங்களோட ஏக்கம் புரியுது. நல்ல பாயிண்ட்ஸ் தான். போன வாரம் ஆக்சுவலி உங்களுக்கு ஞாபகம் இருந்ததுன்னா நான் வந்து சொல்லியிருந்தேன் 9th பொசிஷனுக்கு வந்து ஆல்பினும் வில்லியம்ஸும் சண்டை போட்டுட்ருக்காங்க, 2 பேருக்கு டிஃப்ரென்ஸ் வந்து பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் 3 பாயிண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஆல்பின் 14 பாயிண்ட்ஸ் நினைக்கிறேன், ஆர் சம்திங் லைக் தேட் அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தோம்னா 6th பொசிஷனில் ஆல்பின் 49 பாயிண்ட்ஸ். அப்பாயின்ட்மெண்ட் ஆர்டர் அதேதான் அப்படியே வந்து லீப் ஃப்ராக் பண்ணிட்டாங்க. ஹாஸு, ரெட்புல்லு, சாரி விகார்பு, வில்லியம்ஸ் 3 பேரையும் அப்படியே லீப் ஃப்ராக் பண்ணிட்டு ஆல்பின் வந்து இப்போ 49 பாயிண்ட்ஸ் 6th. 7th வந்து ஹாஸ் 46, 8th வந்து விகார்பு 44. ஸோ இந்த 3 டீமுக்கும் பாயிண்ட்ஸ் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தோன்னா 5 பாயிண்ட்ஸ் தான் டிஃப்ரென்ஸு இந்த 3 டீமுக்கும். ஸோ அந்த பேட்டில் அடுத்த 3 ரேஸ் நல்லாயிருக்கும். இது வந்து ஆல்பினுக்கு ஒரு நல்ல மொமெண்டம் கொடுத்துருக்கும். கருண் சாந்தோக் சொல்லியிருந்தார், இந்த ரேஸ் வந்து பேசிக்காக வந்து இட்ஸ் அ $50 பில்லியன் ஆர் $1 மில்லியன் ரேஸ் ஃபார் ஆல்பின். ஏன்னா இப்போ இந்த பொசிஷனை அப்படியே மெயின்டைன் பண்ணாங்கன்னா தே வில் பி கெட்டிங் அ ப்ரைஸ் மணி ஆஃப் $50 மில்லியன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த மொமெண்டமை எப்படி தக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இதுதாங்க ஸ்டாண்டிங்ஸ். ஆமா, பாவம் வில்லியம்ஸ்க்கு வேற 20 மில்லியனுக்கு மேல லாஸும் வண்டியெல்லாம் சரி பண்ணி. ஸோ கஷ்டம் தான், வில்லியம்ஸ்க்கு இதுக்கு மேல கஷ்டம் தான். மை மணி இஸ் ஸ்டில் ஆன் ஹாஸ் given that they have been consistent across the circuits. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ரேஸ்க்குள்ள வர்றதுக்கு முன்னாடி
அதான் பெனல்டிஸ் பத்தி பேசணும் அப்படின்னு சொன்னல. தொடங்கி வச்சது லாரன்ஸ் ஸ்ட்ராலின் அருமை புதல்வர் லான்ஸ் ஸ்ட்ரால். ஃபார்மேஷன் லேப்ல வண்டி வெளில போச்சு. ஓகே, மழை கஷ்டமான கண்டிஷன்ஸ்னாலும் அழகா அந்த ரூட்டை ஃபாலோ டார்மேக்கை ஃபாலோ பண்ணியே வெளில வந்திருக்கலாம். ஏன் கிராவல்ல விட்டாரு? என்ன தோணுச்சு அவருக்கு? இது வந்து ஹைட்ஸ். ஃபார்மேஷன் லேப்ல அவ்வளோ ரன் ஆஃப் ஏரியா இருந்தும், உங்களுக்கு தனியாக வர்றதுக்கான வழி இருந்தும், இஃப் யூ கோ பீச் த கார் அண்ட் கிராஷ் வேற பண்ணி அந்த வண்டியை திருப்பி உங்களுக்கு சரி பண்ணி வேற கொடுத்தாங்க மெக்கானிக்ஸு. இது அன்அக்செப்டபிள். அங்கேருந்து நடந்ததை எங்களுக்கு கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள். ஸ்ட்ராலோட வண்டி வந்து அங்கே டேர்ன் 4ல் வந்து மாட்டிக்கிட்ட உடனேயே ரேஸ் ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஸோ ஃபார்மேஷன் லேப் எல்லாருமே முடிச்சிட்டாங்க. ரேஸ் ஸ்டார்ட் பண்ண முடியாது அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த காரை வந்து நம்ம தூக்கணும், எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதுனால. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மெசேஜ் போர்டு அந்த நம்ம ரெட் லைட்ஸ் இருக்கிற இடத்துலையே, ரேஸ் ஸ்டார்ட்டுக்கான ரெட் லைட்ஸ் இருக்கிற இடத்துலையே ஒரு மெசேஜ் போடுவாங்க, விச் இஸ் கால்ட் அஸ் அபோட்டட் ஸ்டார்ட். அபோட்டட் ஸ்டார்ட்னா என்னன்னா, இப்போ ஸ்டார்ட்டை வந்து அபோட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கேருந்து 2 வகையான சுச்சுவேஷன் நடக்கலாம். ஒரு வகை வந்து அபோட்டட் ஸ்டார்ட்னு போட்ட உடனேயே க்ரீன் லைட் போட்டாங்க அப்படின்னா நதர் ஃபார்மேஷன் லேப்னு அர்த்தம். அப்படி இல்லை, அபோட்டட் ஸ்டார்ட்னு போட்டுட்டு ஆம்பர் லைட் ஆர் ரெட் லைட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, ஐடியலி யூ ஜஸ்ட் ஹாவ் டு ஸ்டே இன் தட் பொசிஷன், கிரிட்லேயே இருக்கணும். இந்த சுச்சுவேஷனில் எஃப்ஐஏ என்ன பண்ணாங்க அப்படின்னா, அபோட்டட் ஸ்டார்ட்னு போட்டுட்டு உடனடியாக டீம்ஸுக்கு எல்லாம் மெசேஜ் வந்துருச்சு. அபோட்டட் ஸ்டார்ட்னு போட்டு ரெட் லைட் அப்படியே இருந்தது அப்படின்னா, ஸோ பேசிக்காக த ஸ்டார்ட் வில் பி டிலேட் ஃபார் 10 minutes. ஸோ அந்த ஒரு 10 minutes டைமர் வந்து இதாக ஆரம்பிச்சிடும். ஸோ மெக்கானிக்ஸ்லாம் உள்ள வரலாம். கரெக்ட். மெக்கானிக்ஸ்லாம் உள்ள வந்து நம்ம ஜென்ரலாக ஆன் ஐடியல் சுச்சுவேஷன் நம்ம ரேஸ் பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஆன் பண்ணும்போது எப்படி அங்கே நிலவரம் இருக்குமோ, கொச்சன்னு சுற்றி இருப்பாங்களோ, அந்த மாதிரியான நிலவரம் கொண்டு வரதுக்கு தான் பேசிக்காக எஃப்ஐஏ ட்ரை பண்ணாங்க. பட் இங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, நாரிஸும் ரசலும் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணாங்களா, இல்லை நாரிஸை பார்த்துட்டு ரசல் ஸ்டார்ட் பண்ணாரா அப்படிங்கிறது தெரியல. நாரிஸ் வண்டியா. ஆமாம். ஸோ நாரிஸ் வந்து அபோட்டட் ஸ்டார்ட் ஆன உடனே வண்டி எடுத்துட்டாரு, ரசலும் இது பண்ணிட்டார். இதை பார்த்துட்டு வந்து நான் நிறைய கார்ஸ் இது பண்ணாங்க. யூகி இது பண்ணார், லியம் லாசன் வண்டி எடுத்தாங்க. சில பேர் வந்து கரெக்டாக வந்து இருந்தாங்க. எக்ஸாம்பிள் மேக்ஸ்லாம் வந்து அதே இடத்துல தான் நின்றுட்டு இருந்தார், ரொம்ப நேரமாக அதே இடத்துல தான் நின்றுட்டு இருந்தார். ஜிபி செம்ம ஆக்சுவலி. அண்ட் ஆக்கானோட இன்ஜினியரும் கூட சொன்னார் போகக்கூடாது அப்படின்னு. ஆமாம், கரெக்ட். கருண் சந்தக் ஒரு நல்ல பாயிண்ட் சொல்லியிருந்தார். டிரைவர்ஸ் வந்து தே வில் பி ஃபோக்கஸ்ட் ஆன் ரேஸ் ஸ்டார்ட். ஒரு ட்ரை இதுலேயே ரேஸ் ஸ்டார்ட் வந்து எவ்வளோ அவங்க ஃபோக்கஸ்டாக இருக்கணுன்றப்போ, இந்த மாதிரி வெட் கண்டிஷன்ஸு அப்படின்றப்போ அவங்க ரொம்ப ஃபோக்கஸ்டாக எவ்வளோ இதில் இருக்கணும், எந்த த்ராட்டில் போடணும், எவ்வளோ இது பண்ணணும் அப்படின்னு அதில் ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. ஸோ டீம் இன்ஜினியர்ஸ் வந்து டக்குன்னு இன்ஃபர்மேஷன் வந்த உடனேயே பாஸ் பண்ணியிருக்கணும். பட் ஆனால் இது பாஸ் பண்ணாங்களா இல்லையான்றது தெரியல. ஏன்னா அதை பற்றின இன்ஃபர்மேஷன் பெனல்ட்டி கிடச்சதுக்கு அப்புறமும் நமக்கு கிளியராக இல்லை. அது வந்து ஒரு மாதிரி மடியாகவும் க்ளவுடடாகவும் தான் இருக்குது. எஸ்பெஷலி நாரிஸ்க்கும் ரசலுக்கும் டீம் இன்ஜினியர்ஸ், ரேஸ் இன்ஜினியர் பாஸ் பண்ணாங்களா அப்படின்றது. ஸோ நாரிஸும் ரசலும் போயிட்டாங்க, பின்னாடி கொஞ்சம் கார்ஸ்லாம் போயிட்டாங்க. இதனால் வேற வழி இல்லை, சரி இன்னொரு லேப் எல்லாரும் போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா இது பண்ணதுனால எல்லாரும் மறுபடியும் இன்னொரு லேப் போயிட்டு வந்துட்டு வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் பேசிக்காக ரேஸ் ஸ்டார்ட் ஆச்சு. 4 கார் வந்து நோட் பண்ணாங்க. ஒன்று வந்து நாரிஸ், இன்னொன்று ரசல், இன்னொன்று யூகி, இன்னொன்று லியம் லாசன். பின்னாடி நிறைய பேர் வந்தாலுமே அதை ட்ரிகர் பண்ணது இந்த 4 பேர் அப்படின்ற மாதிரியான பஞ்சை தான் செலக்ட் பண்ணிட்டு அதில் 2 பேருக்கு தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஃபைன் கொடுத்துட்டாங்க. 5,000 euros ஃபைன் ஃபார் ரசல் அண்ட் நாரிஸ். லாசனுக்கும் யூகிக்கும் வந்து எந்த பெனல்ட்டியும் கொடுக்கல. யார் ட்ரிகர் பண்ணாங்கன்னு பார்த்துட்டு 2 பேருக்கு மட்டும் கொடுத்துட்டு மற்ற யாருக்கும் எதுவும் கொடுக்கல. ஐ கெஸ் இட்ஸ் அண்ட் எனக்கு தெரிஞ்ச பெனல்ட்டி இப்போ நாரிஸ்க்கும் என்ன சொல்கிறது ரசலுக்குமே இதனால எந்த அட்வான்டேஜும் அவங்களுக்கு கிடைக்கல. இட்ஸ் ஜஸ்ட் பேசிக். ஆமாம், இட்ஸ் நாட் ஒரு டயர் அவங்க ஹீட்டப் பண்ணி வச்சுக்கிறதோ, இல்லை வந்து போன வாட்டி மெக்சிகோவில் பெரேஸ் இருந்தார் அந்த மாதிரியான ஸ்டார்ட் இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட் அந்த மாதிரி விஷயம்னா கண்டிப்பாக பெனல்ட்டி கொடுத்துருப்பாங்க. ஆமாம், எக்ஸாக்ட்லி. ஹானஸ்ட் கன்ஃபியூஷன் அப்படின்றதுனால ரெப்ரிமாண்டோட விட்டுட்டாங்க. இதுக்கப்புறமா இன்னொரு பெனல்ட்டி நடந்துச்சு. அது வந்து என்னன்னா
மெர்சிடிஸ் சைட்ல வந்து பிரஷர் வந்து இஃப் ஐம் நாட் ராங் பிரஷரை ஏத்தல, பட் ராதர் டிக்ரீஸ் பண்ணாங்க. பண்ணியிருக்காங்க. ஸோ ம். ஜென்ரலா இது வந்து பண்ணக்கூடாது. இது வந்து ஆக்சுவலி கொஞ்சம் பெரிய அஃபென்ஸ் தான். அந்த அபாண்டன் ஸ்டார்ட் இன்ஃப்ரிஞ்ச்மென்ட் மாரி யூ கான்ட் ஜஸ்ட் கெட் அவே வித் ஸ்லாப் ஆன் த ரிஸ்ட். இந்த இதுலயும் என்ன பண்ணிட்டாங்க எஃப்ஐஏ அப்டின்னா வந்து டைம் பெனல்டிலாம் எதுவுமே பேசிக்கா குடுக்கல. ரெப்ரிமாண்ட் மாரி ஃபைன் குடுத்து இது பண்ணிட்டாங்க. இங்க தான் என்னன்னா, ஐ கெஸ் ரீசன்ல எப்படி போட்டிருக்கு அப்டின்னா, ட்ராக்குக்கும் பிட் லேனுக்கும் கொஞ்சம் உள்ள வரதுக்கு டைம் எடுக்கும். அண்ட் வந்து கேட் ஆக்சஸ் வந்து உடனே கிடைக்கல பிட் க்ரூக்கெல்லாம். இந்த மாதிரி லாஜிஸ்டிக்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததுனால நாங்க பிளஸ் வந்து டைம்ல ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வண்டிலாம் மூவ் ஆயிட்டு இருக்கு. ஆப்வியஸ்லி எக்ஸாக்ட்லி ட்ராக்குக்கு வரக்கூடாது. ஆமா, எக்ஸாக்ட்லி. ஸோ ம். இந்த மாதிரி நாரிஸ் ஆன் டாப் ஆஃப் இட் இதெல்லாம் பண்ணதுனால நீங்க சொன்ன மாதிரி ஒரு சில வண்டிகள் இருக்கு, ஒரு சில வண்டிகள் இல்ல. ஸோ சேஃப்டி கன்சர்ன்ஸ் அண்ட் ஆல் தோஸ் திங்ஸ்னால எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்றது, பெருசா ஒன்றும் அவங்க இதனால ஸ்போர்ட்டிங் பெனல்டிஸ் தரல. கரெக்ட். இதனால மெர்சிடிஸ்க்கு வந்து அப்படியே பெரிய காம்படிட்டிவ் அட்வான்டேஜ் அந்த மாதிரி எதுவும் கிடைச்ச மாதிரியும் தெரியல ரேஸ்ல. ஸோ இதெல்லாம் தான் ரீசன்ஸ் பெனல்டி இப்படி இப்படி இந்த மாதிரி ரெப்ரிமாண்ட் அண்ட் ஃபைன்ஸ் கொடுத்ததுக்கு. ஸோ ரேஸ் வந்து இந்த மாதிரி ஒரே கலையபரங்களுக்கு நடுவில் தான் ஆரம்பிச்சது. ஆரம்பிச்ச உடனே டர்ன் ஒன்ல லாண்டோ லீடை விட்டுட்டாரு ரசலுக்கு. நம்ம மேக்ஸோட சின்டிலேட்டிங் டிரைவை பத்தி பேசணும்னா நிறையவே பேசலாம். முதல்ல லாண்டோவோட சுச்சுவேஷனை வந்து பார்த்துருவோம். ஏன்னா இதுக்கு மேல இதுல நம்ம பேசுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்றது எனக்கு ஆனஸ்டா தெரியல. ஏன்னா டெக்னிக்கலி ரெண்டு பேராலையுமே ஆஸ்கரும் பயங்கரமா ஓட்டல, லாண்டோவும் பயங்கரமா ஓட்டல. ஆனா இந்த ரேஸ்ல பண்ணாங்க ஸ்வாப்லாம். சேட்லி ஸ்பிரிண்ட் ஆக்சுவலி ஆஸ்கர் செமையா ஓட்டினாரு. உண்மை, அண்ட் இட் குட் ஹவ் பீன் அன் ஹிஸ்டாரிக் வின் ஃபார் ஹிம். உண்மை. பட் தென் ஹீ டிட் do what was required of him. And then Lando வந்து அந்த இன்டர்வியூலையுமே ஸ்ட்ரெயிட்டாவே சொல்லிட்டாரு, ஆஸ்கர் டிசர்வ் இட் மோர், பட் கரெக்ட். we did what we had to doன்ற மாதிரிலாம் பேசி முடிச்சாச்சு. ஓகே, ஸ்பிரிண்ட் நல்லா ஓட்டுனீங்க, ஸ்பிரிண்ட் பாயிண்ட்ஸும் எடுத்தாச்சு, குவாலிலையும் ஃபர்ஸ்ட் வந்தாச்சு. ஸ்டேஜ் இஸ் செட், யூ ஆர் இன் த மிடில், ஸ்பாட் லைட் இஸ் ஆன் யூ. ஆனா என்ன நடந்தது அப்படின்றதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சொல்லுங்க சபரிஷ். வழக்கம் போல ஸ்டார்ட்டை கொடூரமாக சொதப்பிட்டாரு. ஃபேஸ் ஒன் நல்ல ஸ்டார்ட் ஆக்சுவலி. ரியாக்ஷன் டைம்லாம் சூப்பராக இருந்தது. ரசலை கம்பேர் பண்ணும்போது அவர் தான் பெட்டராக ஸ்டார்ட் பண்ணார். ஃபேஸ் டூவில் தான் கொஞ்சம் க்ரீடி ஆகிட்டு அதிக த்ராட்டில் கொடுத்துட்டாரா, என்ன பண்ணார், சீக்கிரமாகவே த்ராட்டில் கொடுத்துட்டாரா என்னன்னு தெரில. அப்படியே வண்டி பார்த்தோன்னா படுத்துருச்சு. டேர்ன் ஒன்னுக்கு வரும்போது ரசல் வந்து நல்லா முன்னாடி வந்துட்டார். ஸோ இந்த மாதிரி மழை இதுலலாம் வந்து க்ளீனாக இருக்கிறது அவ்வளோ அட்வான்டேஜ். ஸ்ப்ரே இருக்காது. அஃப்கோர்ஸ் வி கேன் ஆர்கியூ தட் எந்த இடத்துல போகணும், எங்கே grip இருக்குன்றது தெரியாதுன்ற மாதிரி இருந்தாலுமே அந்த ஸ்ப்ரே இல்லாமல் ஒரு நல்ல விஷன், கிளியர் விஷன் இருக்கிறது அவ்வளோ ஒரு கிளாரிட்டி கொடுக்கும். தே நோ பெட்டர் வேற. வழக்கம் போல் அந்த இடத்துல அவர் வந்து சொதப்புனது ரொம்ப அந்த அந்த அது அது ஒன் ஆஃப் த தட் இஸ் ஒன் ஆஃப் த ரீசன்ஸ். அதுக்கப்புறம் வந்து கிட்ட வந்தார், ரசல் கிட்ட ஈரந்தேர் வந்து 5 10 6 10s வந்தார். என்ன பிரச்சனைனா இந்த வாரம் வந்து மெக்லாரன் வந்து அவங்களோட ரியர்விங் வந்து கொஞ்சம் நல்லா பெரிய ரியர்விங். செக்டர் 2ல தேவர் மைட்டி, பட் அந்த செக்டர் 3 செக்டர் 1 வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. அதனால தான் அந்த போல் பொசிஷனும் அந்த ஸ்டார்ட்டும் அவ்வளோ முக்கியம். அதுக்கப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க ஆக்சுவலி நிறைய விஷயம் கூட கான் இன் டிஃப்ரெண்ட் டைரக்ஷன்ஸ் பேசிக்கா. ஸோ அவ்வளோ விஷயங்கள் நடந்தது. அந்த சேஃப்டி கார் வந்தது, நாரிஸோட டயரும் காலி, ரசலோட டயரும் லிட்டரலா காலி. ஆனா இங்க என்ன மேட்டர் அப்படின்னா, ரசல் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாரு, இது வந்து ரெட் ஃபிளாக் கண்டிஷன்ஸை நம்ம மெர்சிடிஸ் பிட் க்ரூல இருந்து சொல்றாங்க, நம்ம வந்து இப்போ பிட் பண்ணலாம் அப்படின்னு. பட் ஆனால் ரசல் என்ன சொல்றாருன்னா, இல்லை கண்டிஷன்ஸ் வந்து கொஞ்சம் மோசமாயிட்டு இருக்கு, ரெட் ஃபிளாக் கண்டிஷன்ஸ் வர மாதிரி இருக்கு, கண்டிப்பாக ரெட் ஃபிளாக் வரும், பார்த்தா பாக்ஸ்ன்ட்டாங்க. ஆனால் நாரிஸ் சைடு பார்த்தோம் அப்படின்னா, நாரிஸ் வந்து ரொம்ப அடமெண்ட்டாக இருந்தார், அவர் ரொம்ப கீனாக இருந்தார், பிட் பண்ணலாம், பிட்டை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு பிட் பண்ணலாம், ஏன்னா டயர் வந்து ரொம்ப இதாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருந்தார். ஸோ இந்த மாதிரி பேச்சுகள், ரசல் ஒன்று சொல்கிறாரு, நாரிஸ் இன்னொன்று பண்ணலான் இருக்காரு. இந்த மாதிரி பேச்சுகள் போயிட்டு இருக்கும் போது தான் நம்ம ஹல்கன்பர்க் வந்து விஎஸ்சியை கொண்டு வந்துட்டார். என்னன்னா விஎஸ்சி வர டைமிங் தான் இங்கே ரொம்ப முக்கியம். விஎஸ்சி கரெக்டாக வரும்போது ரசலும் நாரிஸும் ஆக்சுவலி
டர்ன் 1 அந்த செனா எஸ் கிட்ட போயிட்டாங்க. ஸோ அதனால கண்டிப்பா அவங்களால யுட்டிலைஸ் பண்ண முடியாது. பட் பியாஸ்ட்ரி, பின்னாடி அலான்சோ, ஹாமில்டன் இவங்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணி பிட் பண்ணிட்டாங்க. ஆனா விஎஸ்சி லேப் முடியிற வரைக்கும் ஒரு மாரி இருந்தது. கரெக்ட்டா ரசலும், நாரிஸும் உள்ள வரும்போது வர்ச்சுவல் சேஃப்டி கார எண்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் கிரீன் ஃபிளாக் வந்துருச்சு. ஸோ இதனால என்ன ஆச்சுன்னா, ரசலும், நாரிஸும் அப்படியே பின்னாடி போயிட்டாங்க. மேக்ஸ், ஆகான், கேஸ்லி இவங்க 3 பேரும் ரசலையும், நாரிஸையும் அப்படியே ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாரி போயிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, சேஃப்டி கார் விட்டாங்க. சேஃப்டி கார் வந்தது வந்து மெயினா ஏன்னா மழை. ஹெவி மழை, கொடூரமான மழை. ட்ராக்ல வந்து பேசிக்கா லிட்டரலா எதுவுமே பார்க்க முடியல யாராலையுமே. ஸோ சேஃப்டி கார் கொண்டு வந்து போயிட்டு இருந்தாங்க. ரெட் ஃபிளாக் கொண்டு வரணுங்கிற ஐடியாவே கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், ஹெவி ரெயின் வந்து 5 to 10 மினிட்ஸ் ஆர் அந்த மாதிரியான விண்டோல தான் இருக்கு. ரேடாரை வச்சு பார்க்கும்போது அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லா லைட் ரெயின் தான் அப்படின்றதுனால சேஃப்டி காரை வச்சு சுத்திட்டு அதுக்கப்புறம் ரோலிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற பிளான்ல தான் இருந்தது. இங்க தான் வில்லியம்ஸோட என்ட்ரி. மேக்ஸுக்கு எப்பப்பெல்லாம் ஹெல்ப் வேணுமோ வில்லியம்ஸ் உள்ள வரும். காலப்பின்டோ பேசிக்கா அந்த பெனால்டிமேட் ஸ்ட்ரெயிட்ல அந்த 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 ஸ்ட்ரெயிட்ல வந்து கொண்டு ஸ்ட்ரெயிட்டா நல்லா தான் போயிட்டு இருந்தாரு. திடீர்னு கொண்டு போய் விட்டார். அங்கதாங்க அந்த ரெட் ஃபிளாக் மட்டும் வரலன்னா இட் வாஸ் அட்வான்டேஜ் ரசல் அண்ட் நாரிஸ் தான். பட் அந்த ரெட் ஃபிளாக் வந்து கம்ப்ளீட்டா மாத்திருச்சு. ஸோ இப்போ அப்படியே அதே ஆர்டர். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஆகான் இருக்காரு, செகண்ட் வந்து மேக்ஸ், தேர்டு கேஸ்லி, பின்னாடி வந்துட்டு பார்த்தோம்னா நம்ம ரசல், நாரிஸ் அப்படின்னு ரெட் ஃபிளாக் அப்படி செட் ஆயிடுச்சு. ரெட் ஃபிளாக் முடிஞ்சு ரோலிங் ஸ்டார்ட் தான் இது. அங்கேயும் மறுபடியும் டர்ன் 4ல வந்து வைடா போயிட்டாரு. ஆயம்டா. டர்ன் 4ல மிஸ்டேக் வைடா ஆஃப்டர் போயிட்டாரு. மிஸ்டேக். ஆமா. இது வந்து யா இது வந்து அன்ஃபோர்ஸ்ட் எரர் நம்பர் 2. இவர் வந்து பேசிக்கா ரசலோட சண்டை போடுறது, சார்ல்ஸோட சண்டை போடுறது இப்படியே தான் போயிட்டு இருந்தது. அந்த அந்த செகண்ட் ரெட் ஃபிளாக் அப்புறம் ஸ்டார்ட்ல இப்படி பண்ணாரா, சரி அதுல ஒரு பொசிஷனும் ஒரு பொசிஷன் போச்சு. ரசல் கிட்ட பொசிஷனை விட்டுட்டாரு. அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மறுபடியும் இன்னொரு சேஃப்டி கார் வந்தது, கர்டசி சைன்ஸ். இதுக்கப்புறம் ஒரு ரோலிங் ஸ்டார்ட். இந்த ரோலிங் ஸ்டார்ட்ல கம்ப்ளீட்டா அந்த டர்ன் 1ல எங்கேயோ கொண்டு போயிட்டாரு வண்டிய. எல்லாரும் போயிட்டாங்க. ரசல் எனக்கு போயிட்டாங்க. பார்க்கும்போது தம்பி இங்கிட்டு வேணாம் அங்கிட்டு போ. அவ- சாம்பியன்ஷிப் போயிட்டு இந்த பக்கங்க அப்படிதான் ஆமா, இருந்தது. அந்த மாதிரி பேசிக்கா எல்லா ஸ்டார்ட்னாலே கை நடுங்கிருது அவருக்கு. அதான். ஸோ ஃபுல்லா அதான் எனக்கு ஒருவேளை ரேஸ் ஸ்டார்டிங்கே செம்ம ஜிட்ரியா இருந்தாரோ, லைக் ஆம்பர் லைட் கூட கவனிக்காம இஃப் சம்மன் எக்ஸாக்ட்லி. இஸ் ஜஸ்ட் ஸ்டார்டிங், ஸோ தெரியல மேபி ஆமா, பயங்கர ஐ கெஸ் த மொமெண்ட் டு காட் த பெட்டர் ஆஃப் ஹிம் நினைக்கிறேன். ஆமா. வெரி சேட் திங் இஸ் நாரிஸ் வெரி புவர் சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ். அதை நம்ம இங்க சொல்லியே ஆகணும். உண்மை. பிகாஸ் த மொமெண்ட் ஹி யூஸ் த வேர்ட் அன்லக்கி, இட் கைண்ட் ஆஃப் டுக் அ ஃபார்ம் ஆஃப் இட்ஸ் ஓன் மாதிரி. அது எனக்கு கொஞ்சம் ஐ கஷ்டமா தான் கெஸ் இருந்தது. அவர் அன்லக்கின்னு சொல்லியிருந்தா சொன்ன கூட பிரச்சனை yeah. இருக்காது. இட்ஸ் இட்ஸ் நாட் டேலண்ட், இட்ஸ் லக் அப்படின்னாரு. அங்கதான் ஸோ அங்கதான் மாட்டிக்கினாரு. அங்கே தான் வந்து அது ரொம்ப நீங்கள் சொன்ன மாதிரி அது வந்து புவர் சாய்ஸ் ஆஃப் சென்டென்ஸ் பேசிக்கா. எவ்ரி ரேஸ் இஸ் போத் மென்டலி அண்ட் பிசிக்கலி ட்ரைனிங். இந்த ரேஸ்ல பயங்கர குழப்பம். அண்ட் ஆல்சோ பர்சனலி ஐ திங்க் ஹி நோஸ் தட் த டைட்டில் சார்ஜ் இஸ் டன். ஸோ டப்புன்னு நீங்க போறீங்க ஒரு இன்டர்வியூ எடுக்கிறீங்கன்னும் போது தே வில் ஆப்வியஸ்லி திங்க் அவுட் லவுட். மனசுல இருக்கிறத இப்போ இப்போ சம்டைம்ஸ். நானும் சபரிஷும் பேசுறோம்னா வி ஹாவ் தி அட்வான்டேஜ் ஆஃப் தென் ஐ டேக் இட் டு தி எடிட் டேபிள் அண்ட் இஃப் ஏதாச்சும் நான் வளர இருக்கேன் அப்படின்னா ஐ கேன் ஸ்டில் கட் இட் அவுட். பட் தென் எவ்ரி டைம் these drivers go around at such high paces. முடிஞ்ச உடனே இப்போ சில சமயம்லாம் கார்ல இருக்கும்போதே பேட்டி எடுக்கிறாங்க லூஸ்தனமா. அது ஓகே, அதான். அட்லீஸ்ட் அது வின்னிங் டிரைவர் எடுக்கிறாங்க, ஸோ தட்ஸ் ஃபைன். ஆமா. தே ஆர் ஆல்வேஸ் ஆன் த ரேடியோ அண்ட் ரேஸ் முடிஞ்ச உடனே போய் மைக் பண்ணிட்டுறீங்க. அதுக்கப்புறம் கூல் டவுன் ரூம்ல போய் தண்ணி குடிக்க கூட விடாம அங்க ஒரு எக்ஸாக்ட்லி. கேமரா வச்சு அங்க என்ன பேசுறாங்க அதையும் நோட் பண்றீங்க. பிக் பாஸ் மாதிரி போயிட்டு இருக்கு பேசிக்கலி. எங்க போனாலும் கேமரா வச்சிடறாங்க, ஒட்டு எக்ஸாக்ட்லி. கேக்குறாங்கன்னா கஷ்டம்தான். All the 19 drivers were amazing that day. It's just insane conditions in Interlagos. அதான் நீங்க நம்ம ஸ்டோரிஸ் பார்த்திருந்தீங்கன்னா நான் கூட சொல்லியிருப்பேன், அது இன்டர்லாகோஸ் இல்ல வெட்லாகோஸ். வெட்லாக்ஸ். ஏன்னா அது வெட்டையும் தாண்டிடுச்சு. பயங்கர கஷ்டமான ரேஸ். பேசிக்கலி பிளைண்டா தான் ஓட்டுறாங்க. யூ மஸ்ட் ஹவ் சீன் அ லாட் ஆஃப் வீடியோஸ் வேர் தே டூ தீஸ் சேலஞ்சஸ், ரைட்? கண்ணை மூடிட்டு அவங்கள சர்க்கிட்டை இமேஜின் பண்ணிட்டு பிரேக் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, கரெக்டா பண்ணுவாங்க மோஸ்ட் ஆஃப் த டிரைவர்ஸ். ஸோ உண்மை. இது ஆல்மோஸ்ட் அந்த எக்ஸசைஸ் தான். கமிங் பேக் டு லாண்டோ, sad, but I guess it's curtains தான்ல.
ஆமாங்க. திங்க்? ஏன்னா இல்ல 62 பாயிண்ட், இல்ல இதுக்கப்புறம் 84 பாயிண்ட் மொத்தமா எடுக்கலாம் போல இருக்கு. இன்னும் 3 ரேஸ் தான் கரெக்ட் இருக்கு. யூ கரெக்ட். கான்ட் எக்ஸ்பெக்ட் மேக்ஸ் டு கிராஷ் அவுட் ஆஃப் ஆல் 3 ரேசஸ். ஆமா ஆல் ஆமா பிளஸ் ஸ்பிரிண்ட் வேற இருக்கு. எக்ஸாக்ட்லி. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸ் வில் அஃப்கோர்ஸ் ஹி வில் ட்ரை எவ்ரி ரேஸ் டு வின், பட் ஹீ கேன் பி பிட் லேட் பேக். ஃபோர்த்து அப்படின்னு தான் ஃபிஃப்த்து நினைப்போம். அடுத்த வந்தாலே அடுத்த ரேஸே வந்து வெளியே தள்ளுவார் பாரு. உண்மை உண்மை. ஃபோர்த்து ஃபிஃப்த்து வந்தாலே எனக்கு தெரிஞ்சு மேக்ஸ் போதுங்க. அதை தாண்டி எதுவும் பெருசாக தேவையில்ல. Yeah. அண்ட் லேண்டோ இப்போ இந்த பர்டிகுலர் இன்டர்வியூ நாரிஸ் கொடுத்தது வந்து இட்ஸ் நாட் லைக் வந்து இட்ஸ் அ ஒன் ஆஃப், இட்ஸ் அன் எக்ஸப்ஷன். பிகாஸ் ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட் இஸ் ஃப்ரஸ்ட்ரேஷன். ஹி வாஸ் ஃப்ரஸ்ட்ரேட்டட் வித் ஹிம்செல்ஃப். கண்டிப்பாக அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், ஏன்னா அவருக்கே தெரியும் அவர் தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்றப்போ. ஸோ அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஹீட் ஆஃப் த மொமெண்ட்டில் அந்த கொஞ்சம் அந்த ரெட் ஃப்ளாக் லக்கு அண்ட் ஆல் தோஸ் திங்ஸ் ரெண்டும் இருக்கும் போது ஃப்ரஸ்ட்ரேஷனில் அவர் வந்து வாய் விட்டுருக்க கூடாது. மேக்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் டிசர்வ்ஸ் பெட்டர் பேசிக்காக. அண்ட் நாரிஸ் பீங் அ சாம்பியன்ஷிப் கண்டெண்டர் அண்ட் பீங் த ஓப்பன் பர்சன் ஹீ இஸ், he should have done better. So I guess and almost Max is friend. I mean, we can't really use the word friend in F1, but then True. you guys hang out each other. வந்து சிச்சுவேஷன் செமையா இருந்துச்சு, மேக்ஸ் சூப்பரா கேபிட்டலைஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லியிருந்தா கூடவே போதும். கரெக்ட். Yeah, I mean, young guys and hot blood. So ஆமா, கஷ்டம் தான். அந்த இடத்துல அதான் நீங்க சொன்ன அதே பாயிண்ட் தான். அவங்க மேல இருக்க ஃப்ரஸ்ட்ரேஷன் மைட் come out in any different form. So அது இருக்கு. எக்ஸாக்ட்லி அதுதான். ஐ ஹோப் ஹி கரெக்ட்ஸ் இட். அண்ட் கண்டிப்பாக அவர் போன ஏதோ ஒரு இன்டர்வியூலேயே சொல்லியிருந்தார் நாட் இன் மேக்ஸ் லெவல் அப்படின்னு. ஸோ அதனால தான் ஐ டோன்ட் வாண்ட் டு பி டூ ஹார்ஷ் ஆன் ஹிம். அண்ட் அகெயின் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி த கண்டிஷன்ஸ் ஆர் ஏலியன் கண்டிஷன்ஸ். இங்கே நம்ம வந்து இட்ஸ் ஈஸி. ஹியூமன் ஜென்ரலாகவே ஒரு ஐடியல் கண்டிஷன்லேயே ஹியூமன் இஸ் எர்ன்றோம். அந்த மாதிரியான ஸ்கேரியான கண்டிஷன்ஸில் முடிச்சுட்டு வந்து அடுத்த உடனே இது பண்ணுறப்போ எமோஷன்ஸ் வில் பி ரன்னிங் ஹை, அட்ரினலின் வில் பி பீக். அண்ட் மேக்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இஸ் அன் எக்ஸப்ஷன். இட்ஸ் அன் அவுட்லயர். யூ கான்ட் கம்பேர் அன் அவுட்லயர் as a baseline and compare anyone else. So ஹாமில்டனும் அலான்சோவும் வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து பயங்கரமா ஓட்டுறன்ற வந்து சொல்லி அதை மேக்ஸ் ரெகக்னைஸ் பண்ணதெல்லாம் செம்ம ஹோல்சமா இருந்துச்சு. இது செம்ம டிரைவ்னு எல்லாருக்குமே தெரியும். சார்ல்ஸும் சொன்னார் ரேஸ் முடிச்சுட்டு, இட்ஸ் இந்த ரேஸ்ல கண்டிப்பா இட்ஸ் நாட் த கார், இட்ஸ் மேக்ஸ். எக்ஸாக்ட்லி, இட்ஸ் மேக்ஸ். எக்ஸாக்ட்லி. எவ்ரிஒன் நியூ. ஆமா. சோ அகைன் அப்போ அப்படியே டிரான்சிஷன் பண்ணி கம்மிங் டு மேக்ஸ். அதுதான் எனக்கு மேக்ஸ். இப்போ ஐ மைட் கெட் அ லாட் ஆஃப் ஸ்லாக் ஃபார் திஸ், பட் என்னை பொறுத்த வரைக்கும் மேக்ஸ் வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ஹார்வி டென்ட் மாதிரி தான். லைக் இஸ் ஒயிட் நைட், பட் தென் ஆல்சோ தென் தேர் இஸ் திஸ் டார்க் சைடு மாதிரி தான். இப்போ எஃப்ஒன் பார்க்க ஆரம்பிச்சவங்களா, நம்மள மாதிரி புதுசா பார்க்க ஆரம்பிச்சவங்களா இருந்தாலும் சரி, முன்னாலேருந்தே ஷூமேக்கர் காலத்துலேருந்தும் சரி, அதுக்கு முன்னாடியிலேருந்து பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, எவ்ரிபடி நோஸ் மேக்ஸ் இஸ் ஜெனரேஷனல் டேலண்ட். இவ்வளோ டேலண்ட் இருக்க ஒரு ஆளு, நம்ம போன ரேஸ்ல பேசுன மாதிரி தான், ஏன் இவ்வளோ டேலண்ட் இருக்க ஒரு மனுஷன் ஏன் இந்த மாதிரி சில்லறத்தனமா பண்றாரு? பண்ணவே தேவையில்லையே. அண்ட் நம்ம காலுக்குள்ள வரதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொன்ன எக்ஸாம்பிள், யூ ஆர் லைக் an 18-year-old அண்ட் தென் நீங்க போயிட்டு ஒரு 6th படிக்கிற பையன், ஒரு 7th படிக்கிற பையன் கூட போய் ஃபுட்பால் ஆடுறீங்க. அவனை தள்ளி விட்டு மெதிச்சு தான் நீ கோல் அடிக்கணும்லாம் அவசியமே இல்லை. நீ அவனை தாண்டி போய் அசல்டா கோல் அடிக்கலாம். அந்த நிலைமையில அந்த மாதிரி ஒரு கம்பேரிசனா தான் நான் இதை பாக்குறேன். பட் தென் he does what he does, and then next week he comes to Brazil and there is wet weather and he does what he does in conditions like this. So அப்பா மேக்ஸ் வேற. அதான் the commentators were keep on saying that வேற பிளானட்ல இருக்காரு, வேற பிளானட்ல இருக்கான்னு. P17ல ஆரம்பிச்சு, ஐ மீன் வாட் எவர் ஹேப்பன் and then you take the lead and then you put 19 seconds between you and the second carல. மச்சான் 47th lap to 57th lap டாட் 122. ஃபியூவல் கம்மியாகுது. 57th லேப்ல இருந்து 67th லேப் வரைக்கும் டாட் 121 மச்சி. நாங்க பேண்ட் பிராக்டிஸ்லாம் பண்ணும்போது ட்ரம்ஸ் யாராச்சும் சூப்பரா வாசிக்கிறாங்க, அவங்களுக்கு டெம்போ பர்ஃபெக்டா இருக்குன்னா we call them a metronome. அவங்களுக்கு வந்து அந்த கிளிக்கே தேவையில்லை, மெட்ரோனோம் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க ஒரு மெட்ரோனோம் அப்படின்னா அந்த அந்த கிளிக் சவுண்ட் வந்து அவங்களுக்கு அவ்வளவு மனசுல பதிஞ்சிருக்கு. ஸோ தே வில் அந்த டைம் வந்து அவங்க பீட் மிஸ்ஸே ஆகாது அப்படின்ற மாதிரி. மேக்ஸ் phenomenal இருந்துச்சு. தோ we are going to talk more about மேக்ஸ் அண்ட் அவரோட டேலண்ட்டை பத்தி பேசினாலும், ஜிபி மாதிரி ஒரு ரேஸ் இன்ஜினியரும் மேக்ஸ் மாதிரி ஒரு டிரைவரும் தான் காம்பினேஷனு.
ஆமா, அவ்வளோ ஆமா. சொன்னார்ரா சூப்பரா. இந்த ரேஸ்ல என்ன வேணா நடக்கலாம். ஜஸ்ட் ஆமா, இட் கேன் பிகம் ரோசி அட் எனி மொமெண்ட். ஸோ ஜஸ்ட் ஆமா, கீப் யுவர் ஹெட் டவுன். 29 லேப்ஸ் இருக்கு இன்னும். ஆமா. தாராளமா இது நம்ம ரேஸ் அப்படின்னு. ஜிபி வேற லெவல் மேட்ச். அதான் காலிங் பேக் டு ஆர் ஓன் வீடியோஸ். இட்ஸ் ஜஸ்ட் சோ சர்ப்ரைசிங் தட் ரெட்புல் அவங்களுக்கே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வச்சுக்கிட்டு நல்லா சூப்பரா இந்த டீமை இப்படி ஸ்பிளிட் பண்ணிக்கிட்டாங்கன்றது ஆமா. எனக்கு ஐ மீன் வருத்தம்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அப்படி நான் சொன்னேன்னா அது போய். புரியுது, பட் புரியுது. ஆச்சரியம். எனக்கு வந்து ஒரு ஆச்சரியம். இல்ல நான் இங்க ஷார்ட் பண்ணிக்கிறேன். பிகாஸ் ஐ வில் லெட் யூ மேக்ஸ் ஃபேன் டேக் திஸ் மொமெண்ட். எனக்கு தெரிஞ்சு பிரேசில், வெட், மேக்ஸ் இஸ் a threesome everyone fantasize தான் பேசிக்கா. அந்த மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸுங்க. அரை மூட்ல இருக்காங்க மாலினியா. சூப்பருங்க. எனக்கு நல்லா இருந்துச்சு, நல்லா தெரிஞ்சு இருந்துச்சு. வெரி எப்பா அந்த லேப் ஒன் பேசிக்கா அப்படியே கண்ணில் ஊத்திக்கலாம். இட்ஸ் லைக் அது ஒரு பாடம் பேசிக்கா. அந்த லேப் ஒன் ஸ்டார்ட் அந்த சரியான டைம்ல இன்ஜின் பர்ஃப் பெனல்டி எடுத்துக்கிட்டாங்க. அதையும் நான் சொல்லி ஆகணும். ஆமா, ஆமா. Yeah. அண்ட் ஆஃப்டர் த அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குவாலி அவர் நினைச்ச மாதிரி போல. ரெட் ஃபிளாக் வந்துருச்சு, ரன்னு கம்ப்ளீட்டா பாட்டில் ஆயிடுச்சு. அவர் பேட்டி கொடுத்திருந்தாரு. ஐ வாண்ட் டு டர்ன் த கராஜ் அப்சைட் டவுன். ஐ வாஸ் that much frustrated. But I know that whenever I'm angry and I'm frustrated, I will be able to channel it well and do better. It's always been good for me அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டி பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆட்ஸு, அதுக்கப்புறம் ரேஸில் வந்து இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸு சான்ஸே இல்லைங்க. வேற லெவலு. அதான் அந்த லேப் ஒன் இஸ் அ டெக்ஸ்ட் புக் ஸ்டார்ட். எப்படி வந்து பேசிக்கா ஓட்டணும் இன் அ கேஆட்டிக் கண்டிஷனு. டேர்ன் 4 வரும்போது ஹி ஆல்ரெடி டுக் 6 கார்ஸ். அதுக்கப்புறமா லேப் ஒன் முடியும் போது ஹாமில்டனை அவ்வளோ பின்னாடி. இட்ஸ் ஜஸ்ட் லேப் ஒன். இட்ஸ் நாட் ஈவன் லைக் லேப் 20 or 30 வேர் யூ ஆர் இன் டு த குரூப். இட்ஸ் லேப் ஒன், மழை, கோல்ட் பிரேக்ஸ், அவ்வளோ பின்னாடில இருந்து பர்ஃபெக்டா ஓவர்டேக் பண்ணாரு. எப்பா எனக்கு தெரிஞ்சு வேர்ட்ஸே இல்லைங்க. பியோர் கட்ஸ் தான் மச்சி. இதெல்லாம் வேற லெவல். அதான் டேலண்ட்டுக்கும் மேல அந்த ஒரு எக்ஸாக்ட்லி. இட்ஸ் வெறித்தனமான அதான் தைரியம். மேஜிக்கல்லா இருந்தது. அந்த 2016 பிரேசிலோட வைப்ஸ் எனக்கு வந்து நான் நார்மல் பார்க்கும்போது ஹியூமன் ஃபியரை எப்படி கான்கர் பண்றாங்கன்னே புரியல. எக்ஸாக்ட்லி அந்த அந்த ஜோன் ஹி வாஸ் இன் த ஜோன் பேசிக்கா. பியாஷியோட ஓவர்டேக் ஐ கெஸ் லேப் 10 or 11. Piastri didn't even realize that Max is going to do that move. ஏன்னா he was way behind. லைக் எனக்கு லிட்ரலாக அந்த இது பார்க்கும்போது how is this even humanly possibleன்ற அளவுக்கு இருந்தது. இட் டசன்ட் மேட்டர் மேக்ஸ், லூயிஸ், நீ என்ன வேணா லெஜெண்டா இருந்தாலுமே யூ கேனாட் கைண்ட் ஆஃப் பெண்ட் பிசிக்ஸ்ல, யூ கேனாட் பெண்ட் ரியாலிட்டி. ஆனா அந்த அளவுக்கு இருந்தது. யோ எங்கயா பிரேக் அடிக்கிற, எப்படியா லாக் அப் கூட ஆகாம how are you able to hit the apex? எனக்கு சத்தியமா அது புரியவே இல்லை. கொடூரமா இருந்ததுங்க. ஆமா, கேடிஎல போட்டு இந்த மாதிரி the mode that Norris couldn't find, Max always finds it when it matters the most. உண்மை. வேற பீஸ்ட் மோட்ல இருந்து பர்ஃபெக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணாரு. அதுக்கப்புறமா ரெட் ஃபிளாகு காமா ஹேண்டில் பண்ணாரு. ஹி டிட் எவ்ரிதிங் ரைட், ஈச் அண்ட் எவ்ரிதிங். வேர்ட்ஸே இல்லை பேசிக்கா. அந்த அளவுக்கு செமையா இருந்தது. I felt so proud as a Max fan. It's been quite some time ஆமா, where we have கடைசி seen. ஜூலை இல்ல ஜூன்லயா? ஆமா, ஜூன். அண்ட் ஆல்சோ இட்ஸ் லைக் இஃப் ஐ ஹவ் டு கோ பேக் டு 2022 கூட இல்லை, 2021 மேபி கோட்டா. ஏன்னா கோட்டால வந்து அஃப்கோர்ஸ் இவ்வளோ அளவுக்கு ஆட்ஸ் அகேன்ஸ்டா இல்லை, பட் ஸ்டில் லூயிஸ் வாஸ் சேசிங் இன் அ ஃப்ரெஷர் டயர் அண்ட் யூ ஹாவ் டு ஹோல்ட் ஹிம் பேக் அப்படின்றப்போ அந்த வின்னு தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு இதுதான் கால் பேக் பண்ணணும்னா 2016ல மேக்ஸோட ரேஸ் வந்து ஜாஸ் வெர்ஸ்டாப்பன் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருப்பாரு. நிக்கிலோட கிராஸ் பண்ணி அதை பார்த்துட்டு he will call ஜாஸ் வெர்ஸ்டாப்பன் and take his hat off. கண்டிப்பா நிக்கிலோட இருந்திருந்தா இந்த ரேஸும் கண்டிப்பா பண்ணியிருப்பாரு தான் கண்டிப்பா. நினைக்கிறேன். அவர் அந்த அந்த மாதிரியான இதுலயே ஒரு டிரைவர் சொன்னாரு, தான். ஹீ இஸ் த ஒன் அப்படின்னாரு நிக்கிலோட. அந்த போஸ்ட் இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு. நீங்க சொன்ன மாதிரி இஸ் ஒத்துக்க முடியாத ஒரு ஜெனரேஷனல் டேலண்ட். சாம்பியன்ஷிப் இந்த கிட்டி. ஸோ ஆமா. ஆமா, இது டன் அண்ட் டஸ்டட்னே கூட வச்சுக்கலாம். ஸோ மூவிங் ஆன் டு த சர்ப்ரைஸ் டபுள் போடியம் ஃப்ரம் ஆல்பின்.
சேரன் பாண்டியன்ல பிரிஞ்சிருந்த குடும்பத்தையே ஒண்ணா சேர்த்துச்சு இந்த பிரேசில்னா பாருங்களேன். அந்த அளவுக்கு ரொமான்ஸ் 2 பேரும் அப்படியே எங்களோட கடந்த காலத்த பத்திலாம் நம்ம அன்னைக்கு ரேஸ் பண்ணோம் உனக்கு ஞாபகம் இருக்கா? அப்படின்ற மாரி ஒரே பேக்கிரவுண்ட்ல அப்படியே பாட்டா போட்டுடலாம்னு நெனைக்கிறேன். அந்த லெவலுக்கு ரீல்ஸ் அண்ட் கன்டென்ட் குடுத்துருக்காங்க. சி இட்ஸ் லக்கி பட் தென் we we talk so much about Max coming from P17 to P1. Gasly actually started P15 and finished P3, which also deserves equal praise. Ocon, I will almost put in the talent wise, I cannot put him in the same window as Max, but almost he is also kind of temperamental. You never know what Ocon is going to do. திடீர்னு வீல் டு வீல் ரேசிங் பைத்தியம் மாதிரி பண்ணுவாரு. உண்மை. பட் தென் பாரு இந்த மாதிரி ஒரு டிஃபிகல்ட் கண்டிஷன்ல he thrives. வெட் ரேசஸ் ஆர் ஆல்வேஸ் a great level. இந்த மாதிரி எல்லா டீமுக்கும் ஒரு சான்ஸ் கிடைக்கும். அத வந்து உண்மை. உன்னால புடிச்சுக்க முடியும் அண்ட் கரெக்ட். உனக்கு அந்த செல்ஃப் பிலீஃப் இருக்குன்னா நீ கண்டிப்பா பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு வரலான்றதுக்கு ஆல்பினும் உண்மை. ஒரு நல்ல எக்ஸாம்பிள். இந்த ரேஸ் வந்து அப்படி பார்க்கும்போது இட் வாஸ் வெரி நைஸ் டு see Gasly and Ocon on the podium. உங்களோட தாட்ஸ்? உண்மைங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ரேஸ்ல திஸ் பர்டிகுலர் இந்த ரேஸ்ல பத்தி மட்டும் பேசணும் அப்படின்னா தேர் வாஸ் ஒன்லி ஒன் பர்சன் ஹூ வாஸ் ஆன் பார் வித் மேக்ஸ்னா எனக்கு தெரிஞ்ச ஆகான் தான். ஐ ஹாவ் டு டெஃபினெட்லி சே தட். கேஸ்லியும் சூப்பராக ஓட்டினாரு டெஃபினெட்லி, எந்த இதுவும் இல்லை. பட் ஐ ஸ்டில் ஃபீல் ஆகான் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணார் இந்த பர்டிகுலர் வீக்கெண்டு. அண்ட் ஆல்பின் சூப்பராக கரெக்டாக செட்டப்லாம், தே ஹவ் நத்திங் டு லூஸ் பேசிக்காக. ஐ கெஸ் தே வெண்ட் ஆல் இன். நம்ம வெப் செட்டப் பக்காவாக வச்சிடலாம் அப்படின்னு ஐ கெஸ் தே வெண்ட் ஆல் இன். அண்ட் இட்ஸ் நாட் ஜஸ்ட் அபவுட் செட்டப். வெயில் அடிச்சா தெரியவா போகுது எப்படி நம்ம வண்டி ஸ்லோ தான். அதுதான் எக்ஸாக்ட்லி உண்மை. ஸோ ஆல் இன் போகலாம் அப்படின்னு கரெக்டாக போயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு 2 டிரைவர்ஸும் இம்ப்ளிமெண்டேஷன் வந்து டாப் நாச். To the T, correct much. இன்னொன்னு நம்ம போன வீடியோலயும் பேசியிருந்தோம். ஆக்சுவலி Gasly has been stringing a few good performances. எக்ஸாக்ட்லி. கரெக்டா வந்துட்டே இருந்தாரு. இந்த ரேஸ்ல வந்து நல்லா கல்மினேட் ஆயிடுச்சு. கரெக்ட், எக்ஸாக்ட்லி. அண்ட் இது ரேஸ் பாட்காஸ்ட்ல ஸ்காட் மிச்சல் மாம் சூப்பராக சொல்லியிருப்பாரு. கேஸ்லி வந்து இட்ஸ் லைக் whenever you give him an opportunity, whenever there is chaos and if he ends up in the top, he has grabbed that. மான்சா, பிரேசில்ல போடியம், அண்ட் இப்போ பிரேசில்ல போடியம். விகார்ப்ல இருந்து அண்ட் ரெட்புல்ல வந்து அந்த இதனால ஒரு மாதிரி அவர் அண்டர் ரேட்டட் மாதிரி, அவர் ஒரு லோ லெவல் மாதிரி தெரிஞ்சாலுமே கேஸ்லி இஸ் டூ குட். அண்ட் ஆகானுமே பார்த்தோம்னா நீங்கள் சொன்ன மாதிரி திடீர்னு ஒரு மாதிரி லூஸ் மாதிரி பண்ணுவார். பட் ஆனால் ஹீ இஸ் ரியலி குட். வெட்டில் வந்து அவர் செமையாகவே ஓட்டுவார் ஆகான். இந்த ரேஸில் நம்ம ஆல்ரெடி பேசின மாதிரி எனக்கு தெரிஞ்சு இவங்க 3 பேர், மேக்ஸ், ஆகான், கேஸ்லி மட்டும்தான் எந்த தப்புமே பண்ணல. ரைட்லி ஸோ தே ஆர் இந்த போடியம். தப்பு பண்ண எல்லாருமே, ரசலுமே ஆக்சுவலி பார்த்தோம்னா கொஞ்சம் தப்பு பண்ணியிருப்பாரு. பின்னாடி சார்ல்ஸ் தப்பு பண்ணியிருப்பாரு. பின்னாடி எல்லாருமே அதுக்கு கீழே இருக்கவங்க எல்லாருமே தப்பு பண்ணவங்க தான். 3 பேர் தான் எனக்கு தெரிஞ்சு தப்பே பண்ணல. கரெக்டாக தே ஆர் அந்த போடியம். கேஸ்லிக்கு இது செம கான்ஃபிடென்ஸ் கொடுக்கும். அண்ட் இந்த ஆல்பின் கேஸ்லி டூவோ வந்து கொஞ்சம் பெட்டராகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் நீங்கள் நம்ம சொன்ன மாதிரி ரீசெண்டாக ஆக்சுவலி கேஸ்லி நல்லாவே பண்ணிகிட்டு இருக்காரு. கண்டினியூஸாக அந்த லோவர் ஹாஃப்ல வந்து அவர் இருப்பார். 10, 9, 8ல் ஏதாவது ஒரு பொசிஷனில் அவர் இருந்துக்கிட்டே தான் இருக்காரு. ஸோ பார்க்கணும் ஆல்பின் வந்து இதை எப்படி இது பண்ணுறாங்க, கேபிட்டலைஸ் பண்ணுவாங்களான்றதான் கொஸ்டின். ஏன்னா ஐ மீன் பிகாஸ் வெட் ரேசஸ் ஆர் ஆல்வேஸ் அவுட்லயர்ஸ். வெட் ரேஸ்ல நீ பாயிண்ட் உனக்கு வந்துருச்சு அப்படின்றதுனால இப்போ அடுத்த ரேஸ்ல பாயிண்ட் கிடைக்கும்னு நம்மளால சொல்ல முடியாது. ஸோ தட்ஸ் கோயிங் டு பி ட்ரிக்கி. பட் ஐ மீன் யூ நெவர் நோ வாட் மொமெண்டம் கேன் டூ. கூல் டவுன் ரூம்ல 3 பேரும் ஆக்சுவலி பேசிட்டு இருந்தது நல்லா இருந்துச்சு. லைக் 3 பேருமே எவ்வளவு பயமா இருந்தாங்க. அந்த ரெட் பிளாக் சிச்சுவேஷன், அதுக்கு முன்னாடி சேஃப்டி காரு, ஆகான் இவரும் சொல்லிட்டு இருந்தாரு, கிராஃப்டியோ. ஆகான் வந்து அந்த பர்டிகுலர் ஒரு சில ஸ்டிண்ட்லாம் ஹி வாஸ் புல்லிங் அவே ஃப்ரம் மேக்ஸ். ஹி வாஸ் மைட்டி பேசிக்கா. அண்ட் மேக்ஸ் வந்து சொல்லிட்டு இருந்தாரு இந்த மாதிரி வந்துட்டு I just want to stay in that position. I don't want to race. அந்த மாதிரி அவரு பேசிக்கா சொல்லிட்டு இருந்தாரு. Charles is quite decent ன்னு வர. யோ சார்ல்ஸ் quite decent. சரி ஓகே. ஆமா. சோ நல்லா இருந்துச்சு அந்த இது. அதுதாங்க சொல்லணும். ரேசிங் பில்க்கு வரும் அப்படியே. பிகாஸ் அவங்க தான் நெக்ஸ்ட் இன் லைன். அருமையான வீக்கெண்ட் அவங்களுக்கு. If they had some bit of luck, maybe we would have actually been talking about Racing Bulls instead of Alpine.
ட்ரூ. ஏன்னா டூ குட் யங் டிரைவர்ஸ் நல்லா குவாலி சூப்பரா பண்ணாங்க. உண்ம. அண்ட் ஆப்வியஸ்லி ரேஸ்ல டபுள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க, விச் இஸ் தேர் பெஸ்ட் வீக்கெண்ட். பட் தே குடன்ட் கேபிட்டலைஸ் மச். எப்படி பாக்குறீங்க இது? யூகியோட பேட் லக் தானே, அப்படி வச்சுக்கலாமா? ஆக்சுவலா ஆமாங்க. ஏன்னா யூகி நல்லா தான் ஓட்டுனாரு. அஃப்கோர்ஸ் நம்ம டாப் 3 அளவுக்கு செமையா ஓட்டுனாருன்னு செமன்னு சொல்ல முடியாது. இட் வாஸ் அ குட் பெர்ஃபார்மன்ஸ். இட் வாஸ் பிட்வீன் கிரேட் அண்ட் குட் பெர்ஃபார்மன்ஸ். ஏன்னா ஆரம்பத்துல வந்து ஹி வாஸ் இன் த டாப் 3. அவர் வந்து ரொம்ப ஃப்ரண்ட் 2க்கு ரொம்ப அவர் வந்து கேப் விடல. ஆர் ஹி டிட்ன்ட் டிராப் ஆஃப் டிராஸ்டிக்லி லைக் 8 செகண்ட் 10 செகண்ட் அப்படின்னு ரொம்பலாம் போல. கிராஜுவலா தான் இதாக ஆரம்பிச்சது. நல்லா ஓட்டுனாரு. லியம் லாசனும் ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு ஹி வாஸ் ரேசி. அஃப்கோர்ஸ் ஹியர் அண்ட் தேர் கொஞ்சம் இது இருந்தது. So, I அவரும் mean, சுத்துனாரு கடைசியில. rookiesல எனக்கு தெரிஞ்சு அவரு தான் கிராஷ் பண்ணல, ஆர் பெருசா வண்டியை இந்த வீக்கெண்டே கரெக்ட். பெருசா வண்டி எதுவும் டேமேஜ்லாம் பண்ணல அவரு. உண்மை. உண்மை. Yeah. யூகி வந்து அப்படியே கன்சிஸ்டண்ட்டாக அவர் அப்படியே குட் பெர்ஃபார்மன்ஸ், குட் லேப் டைம்ஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தார். ரெட் ஃப்ளாக் வந்த உடனே நிறைய பேருக்கு கொஞ்சம் நல்லது பண்ணுச்சு, நிறைய பேரை காவ வாங்குச்சு. அதில் யூகி ஒருத்தர் பேசிக்காக. ஸோ அதனால கொஞ்சம் பட் அதுக்கப்புறமும் அவர் எந்த இதுவும் ஆகாமல் நல்லா ஓட்டி அந்த ஒரு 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 நல்ல பாயிண்ட்ஸு. ஏன்னா இதுக்கப்புறமே ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஸ்டாண்டிங்ஸில் வந்து பார்த்தோம்னா ஆல்பின், ஹாஸ், விகார்ப், தே ஆர் ஆல் வித்தின் தட் 5 பாயிண்ட்ஸ் டிஃப்ரென்ஸ் பேசிக்காக. ஸோ இதுக்கப்புறம் ஒவ்வொரு பாயிண்ட்டும் கோல்டு தான். அண்ட் இந்த 3 டீமுக்குமே 6 டிரைவருமே ஒரு மாதிரி செம நீட்டான டிரைவர்ஸ் தான். சர்ப்ரைஸ்ட் வித் ஹாஸ், லைட்டா நம்ம இப்போ அவங்களையும் டச் பண்றோம் அப்படின்னா தாட். ஐ மீன் ஹல்கன்பர்க் ஓகே அன்பார்ச்சுனேட், பட் தெரியல. பேர்மேன் அதான் நீங்க சொன்னீங்க கால் வர்றதுக்கு முன்னாடி ஒரு சில டிரைவர்ஸ் லைக் எஸ்பெஷலி ரூக்கீஸ் காலபின்டோ, பேர்மேன், லியம் ஃபேஸஸ்ல பயங்கரமா ஓடினாங்க, ஃபேஸஸ்ல லைட்டா சொதப்பிட்டாங்க. வி கைண்ட் ஆஃப் நியூ தட் மேக்னசன் வில் நாட் பி ஃபிட். ஸோ தெரியல, பேர்மன் இன்னும் கொஞ்சம் ரெடியா தான் இருந்திருக்கணும்ல. அண்ட் ஐ மீன் வி கேன் நாட் சே இது பண்ணிருக்கலாம் இது பண்ண முடியாதுன்னு, பட் ஸ்டில். அண்ட் அவரே இட்ஸ் நைஸ் தட் அவரே கொஞ்சம் கிரிட்டிக்கலா தான் அவரை பத்தி இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு ஆஃப்டர் த ரேஸ், which we need to praise the mentality of the next generation of drivers. இதையும் நம்ம எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கோம். உண்மை. நம்ம அப்படி பார்த்தோம்னா மேக்ஸ் ஆரம்பத்துல பார்த்தோம்னா அவ்வளோ கிராஷ் டாப்பன் தானே அவர் பேரே பேசிக்கா இப்போ. ஸோ அவர் அதுக்கப்புறம் அதை எப்படி இது பண்ணாரு அப்படின்றது இருக்கு. ஸோ அதே மாதிரி தான் இப்போ ஆலி பேர்மேன் வந்து சயின்ஸுக்கு அகெயின்ஸ்டாக அந்த டேர்னில் வந்து அவுட் சைடு போய் ரொம்ப ட்ரை பண்ணியிருக்கவே தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணாலே ஆப்வியஸ்லி தே வில் லேர்ன். இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி தே ஆர் செல்ஃப் கிரிட்டிக்கல். தே ஆர் இன் திஸ் பிளேஸ் பிகாஸ் தே ஆர் குட். ஸோ தே நோஸ் ஹவு தே கேன் கரெக்ட் அ மிஸ்டேக் அண்ட் ஆல் தோஸ் திங்ஸ். ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இந்த ரேஸ் வந்து அவர் அஃப்கோர்ஸ் நெகட்டிவ்ஸ் இருந்தாலுமே அந்த கண்டிஷனில் வீல் டு வீல் ரேசிங் பேர்மேனும் சரி, லியம் லாசனும் சரி, காலபின்டோவும் ஆக்சுவலி ஹாமில்டனோட நல்ல ஸ்கிராப் பண்ணாரு, அதுவும் நல்லா இருந்துச்சு. ஸோ நல்ல மூவ்ஸ் எல்லாமே ஒரு ஒரு கன்விக்ஷனோட இருந்தது. ஸோ அதெல்லாம் பார்க்கும் போது ஐ எம் கான்ஃபிடென்ட் ஃபார் த ஃபியூச்சர் தாங்க. அஃப்கோர்ஸ் இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் பெரிய பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர்ஸே தப்பு பண்ணுறாங்கன்றப்போ இட்ஸ் ஓகே ஃபார் தெம் டு மேக் மிஸ்டேக். பட் தே ஆர் வென் தே ஆர் குட் தே ஆர் ரியலி குட். தட் இஸ் வாட் இஸ் இம்பார்ட்டன்ட் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்து 2 டீம் இருக்காங்க, மெர்சிடிஸ் அண்ட் ஃபெராரி. ஃபெராரி ஆர் ஆல்மோஸ்ட் பாய்ஸ்ட் டு டேக் அட்லீஸ்ட் செகண்ட், பெஸ்ட் கேஸ் ஃபர்ஸ்டே வரலாம். ஸோ ஃபெராரி irrespective of what Brazil brought are in a good place. மெர்சிடிஸ் ஆப்வியஸ்லி ஒரு வியர்டான ஸ்பேஸ்ல இருக்காங்க. ஸோ இங்கே தான் நான் முன்னாடி ரெஃபர் பண்ணது வருது. கடைசியா ஒரு சில ரேசஸாவே ரசல் அண்ட் ஹாமில்டன் கைண்ட் ஆஃப் ஒரே இடத்துல தான் வண்டி வெளியில போகுது, ரியர் வந்து ஹேண்டில் பண்ண முடியல. ஸோ இட்ஸ் ஐடென்டிக்கல் ப்ராப்ளம்ஸ் வித் போத் த W15s. பட் தென் அகேன் இட்ஸ் the attitude difference between Russell and Hamilton. See, we understand இதுக்கு மேல ஹாமில்டன் வந்து உலகத்துக்கு என்ன ப்ரூவ் பண்ணணுன்றதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இந்த ரேஸ்லேருந்து யாரு சந்தோஷமா வெளியே போயிருந்தாலும் வருத்தமா போனது மெக்கானிக்ஸ் தான் இருந்திருக்கணும். அவ்வளோ டயர்டா போனது. மேபி ரெட்புல் மெக்கானிக்ஸ் கொஞ்சம் ஹாப்பியா இருந்துக்கலாம், ஆல்பின் மெக்கானிக்ஸ் ரொம்ப ஹாப்பியா இருந்துக்கலாம். மீதி இருக்க 8 டீமோட மெக்கானிக்ஸும் கண்டிப்பா டயர்டா தான் வீட்டுக்கு போயிருப்பாங்க. இதுல ப்ராபப்ளி லீஸ்டா டயர்டா இருந்தவங்க மெர்சிடிஸ் மெக்கானிக்ஸா இருந்திருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு இவங்க 2 பேரும் பெருசா வேலையே வைக்கல. மெயினா ஜார்ஜ் புஷ் பண்ணாரு, ஆனா வால்க்கு போல. ஹாமில்டன் புஷ் பண்ணணும்னு ட்ரையே பண்ணல, ஏன்னா ஆப்வியஸ்லி வண்டியில கான்பிடன்ஸ் இல்ல.
எனக்கு இந்த வண்டியை வீட்டுக்கு கொண்டு போய் கராஜில் கொண்டு போய் பார்க்கிங் பண்ணாலே போதும், எனக்கு இதுக்கு மேல எதுவுமே தேவையில்ல, எனக்கு எனக்கு கிறிஸ்துமஸ் வரணும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ பேட்டிலாம் கொடுத்துருக்காரு. அறிவுக்கு புரியுது, ஆமா இந்த வருஷம் இதுக்கு மேல பண்றதுக்கு ஒன்றும் இல்லை, எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும்னாலும். ஒரு டீத்தே இல்லாத ஒரு ஹாமில்டன் ரேஸை பார்க்கறது எனக்கு ஆக்சுவலி ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஒண்ணுமே நடக்கல. ஐ மீன் இட் வாஸ் நைஸ் டு see him ஃபைட் இட் அவுட். அவருக்கும் ஏன்னா லியம் ஹாமில்டன் பெரேஸ் அந்த பேட்டில் கொஞ்ச நேரம் நல்லா போயிட்டு இருந்தது. ஆமா உண்மை. பேப்பர் போட்டவர்கிட்ட இருந்து நீ என்னதான் வேலை வாங்க முடியும்? எக்ஸாக்ட்லி. கேட்டி கொடுத்தாச்சு அவ்வளோதான். கிமிக்கும் ஜார்ஜுக்கும், அவ்வளவுதான். இதுக்கு மேல லாகின் கிரெடென்ஷியல்ஸ் எல்லாம் வந்து பேட்ச் எல்லாம் தள்ளி விட்டு கிளம்ப வேண்டியதுன்ற மாதிரி தான் இருக்காரு. விச் இஸ் கைண்ட் ஆஃப் வெரி மெல்லோ. ரசல் ஹேட்ஸ் ஆஃப், இட் குட் ஹேவ் பீன் ஹிஸ் ரேஸ். இட்ஸ் சோ சேட் தட் நம்ம நீங்க வீடியோல முன்னாடி சொன்னதுதான், ஹி வாஸ் கிளியரா சொல்றாரு இந்த மாதிரி ரெட் வர சான்ஸ் இருக்கு, நான் வெளியே இருக்கேன், இல்ல எல்லாத்தையும் பொறுமையா கேட்டுட்டு உள்ளவா அப்படின்ட்டாங்க. So it was sad. எப்படி பாக்குறீங்க இந்த மெர்சிடிஸோட ரெண்டு டிரைவரோட டே அண்ட் நைட் ஆட்டிடியூட் டிஃபரன்ஸ் அண்ட் பெர்ஃபார்மன்ஸ்? அது நம்ம இது ஆல்ரெடி பேசினது, நம்ம இதுலேயுமே கமெண்ட்ஸ்லேயும் ஒருத்தர் போட்டிருந்தாரு. ஸோ அதான் இதில் நீங்கள் சொன்ன முக்கியமான ஃபேக்டரும் இருக்குது. ஹாமில்டன் சைடு வந்தோன்னா இட்ஸ் ஆல்மோஸ்ட் அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. 10 இயர் முடிய போகுது. another 3 races. So and he needs to save energy, both mental and physical, so that he can perform well in his next team, Ferrari. And அங்கே வந்து கண்டிப்பாக அவரோட இன்வால்மெண்ட் ஜாஸ்தியாகவே இருக்கும், இன்புட்ஸ் ஜாஸ்தியாகவே இருக்கும், அவர் நிறைய எஃபர்ட் போடணுன்றப்போ இங்கே வந்து அவர் எனக்கு தெரிஞ்சு மினிமலாக அவர் அப்படி பண்ணுறது தான் கரெக்ட். எல்லாமே இட்ஸ் ஆல் அபவுட் பேட்டரி மேனேஜ்மெண்ட் தான். எவ்ரிதிங் இஸ் அபவுட் பேட்டரி மேனேஜ்மெண்ட், எஸ்பெஷலி when you have crossed 40. எக்ஸாக்ட்லி. ஸோ ஒரு லேப்பில் ஃபுல்லாக 100 இது பண்ணிட்டா அடுத்த லேப்புக்கு ஒன்றும் இருக்காது. ஸோ ஆப்வியஸாக இங்கே வந்து அவர் முடிஞ்ச அளவுக்கு மினிமலாக கொடுக்குறாரு. அண்ட் இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் கான்ஃபிடன்ஸ் தான் முக்கியம். ஸோ த பெஸ்ட் எக்ஸாம்பிள் மேக்ஸ் வெர்ஸ்டாப்பன், அப்படியே கான்ட்ரடிக்டிங் எக்ஸாம்பிள் லூயிஸ் ஹாமில்டன். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் ஹீ த்ரைவ்ஸ். பட் ஆனால் வண்டியில் கான்ஃபிடென்ஸே இல்லைன்றப்போ எவ்வளோ கஷ்டம். அண்ட் நமக்கு கிளியராக தெரியுது அவர் பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டார். அதையும் தாண்டி ஒரு குரூவுக்கு வரும்போது the problem is he was able to come to a groove. அதுக்கப்புறம் whenever he tries to push, he had a lockup or he went out. மேபி அவர் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கலாம், அவர் செட்டப் ஏதாவது மாற்றலாம்னு சொல்லியிருக்கலாம். இவங்க என்ன எப்படி இது ஏதாவது வீக் இன் வீக் அவுட் அதே நடந்துட்டு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், சம் ரீசன்ஸ்க்கு வேணான்னு சொல்லியிருப்பாங்க. நாட் பிளேமிங் மெர்சிடிஸ் ஹியர், பட் தேர் மைட் பி சம் ரீசன். ஏன்னா இப்போது ரசலோட சிச்சுவேஷன் நீங்கள் சொன்ன மாதிரி, ரசல் வெளியே இருக்கலாம்னு சொன்னார், ரெட் ஃபிளாக் கண்டிஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. பட் மெர்சிடிஸ் பயந்ததுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, சேஃப்டி கார் வந்துட்டு பஞ்ச் அப் ஆனதுக்கு அப்புறம் பிட் பண்ணா he will lose more positions than in a red flag. ஸோ ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட். அதுதான் வந்து இதுலேயும் போட்டிருந்தாங்க, அந்த F1 ஆர்டிக்கல்லையும் மார்க் ஹியூக்ஸ் கவர் பண்ணியிருந்தார். ஸோ இட்ஸ் ஆல்வேஸ் அ டைலமா. இப்போது நம்ம காலபிண்டோஸ் இது பண்ணல, கிராஷ் பண்ணல. வெட்ரேசஸ்ல இட்ஸ் either மாஸ்டர் கிளாஸ் ஆர் டிசாஸ்டர் தான். எக்ஸாக்ட்லி. நோ மிடில் கிரவுண்ட். ஆமா. ஸோ யாரையுமே எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியுமே ரசல் சொன்னதும் கரெக்ட். இட்ஸ் ரொம்ப திங்கிங் அவுட் சைட் த பாக்ஸ். பட் மெர்சிடிஸ் இது பண்ணதும் கரெக்ட். நம்ம ரொம்ப இதுக்கு போயிட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுமோ அப்படின்னு அவங்க அந்த மாதிரியும் யோசிச்சிருக்கலாம். கம்மிங் டு ரசல், சூப்பராக ஓட்டினாரு, நல்ல ஸ்டார்ட்டு. அதுக்கப்புறம் லீடை நல்லா மெயின்டைன் பண்ணார். கொஞ்சம் ஹியர் அண்ட் தேர் லைட்டாக தான் அவர், எனக்கு தெரிஞ்சு ரொம்பலாம் வெளியெல்லாம் போகல, சுத்தலாம் இல்லை. ஒரு சில மிஸ்டேக் பண்ணாருன்னு நினைக்கிறேன், இஃப் ஐம் நாட் ராங். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லாவே ஓட்டினார் அந்த வண்டியை. அந்த வண்டியை வச்சுட்டு ரொம்ப சூப்பராகவே ஓட்டினார். அண்ட் ஆப்வியஸ்லி ஹீ இஸ் அ ஃபியூச்சர் ஃபார் மெர்சிடிஸ். அந்த கான்ஃபிடென்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு ஆட்டோமேட்டிக்காக. அண்ட் அடுத்த வருஷம் தான் பார்க்க போகிறோம் அவரோட ஆஸ் அ லீடராக அவர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. இஃப் யூ ஆர் ஆன் த ரைஸ், இட்ஸ் ஈஸி டு டூ எவ்ரி திங் ரைட். பட் இஃப் சம்திங் happens, then how do you pick up yourself அப்படின்றது நம்ம ரசல் கிட்ட நம்ம இன்னும் பெருசாக பார்க்கல. ஸோ அது ரொம்ப அடுத்த வருஷம் கண்டிப்பாக தெரியும். த பெஸ்ட் எக்ஸாம்பிள் இஸ் the fight between Liam Lawson and Perez. Perez is someone who is extremely down in confidence. He is not even able to kind of go wheel to wheel with Liam Lawson because there is no confidence at all. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம ரசல் கிட்ட மேபி அடுத்த வருஷம் பார்ப்போம். கிமி எப்படி ஓட்டுறாரு, கிமி எவ்வளோ சேலஞ்ச் பண்ணுறாரு, அப்போ இவர் எப்படி பெட்டர் ஆகுறாரு, அதை எப்படி அவர் எடுத்துக்கிறாரு அப்படின்றது அடுத்த வருஷம் நமக்கு தெரியும். He has always been on good terms with
மேக்ஸ் அண்ட் நாரிஸ் irrespective of what is happening on the track. பட் இவர் ஒரு டைட்டில் ஃபைட் கண்டெண்டர் ஆகுறாரு அப்படின்னா ஆமா. இவரால இந்த மாதிரி ஒரு டெக்கோரமை மெயின்டைன் பண்ண முடியுமா? இது வந்து இவரை எப்படி மாத்தும் அப்படின்றதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்க்கணும். சூப்பருங்க. அருமையான ஜிபி. நம்ம இது வந்து ஐ ரியலி விஷ் யூ ஆர் இன் இந்தியா ஆர் ஐ வாஸ் இன் போலண்ட் ஸோ தட் வி குட் ஹவ் ஆக்சுவலி சாட் டுகெதர் அண்ட் True. ஒரு வீரை போட்டு இந்த ரேஸ் பார்த்துருந்தோம்னா பயங்கரமா இருந்திருக்கும். செம்ம என்ஜாய் பண்ணியிருப்போம். உண்மை. மேபி சம் டைம் டவுன் த லைன். அடுத்து பிரம்மாண்டத்தின் உச்சகட்டம் லாஸ் வேகாஸ். அன்னெசரி பிரம்மாண்டத்தின் உச்சகட்டம் கூட வச்சுக்கலாம். பட் லெட் மீ நாட் யூனோ சும்மா லாஸ் வேகாஸை திட்டணும்னு அவசியம் இல்லை. போன வருஷமும் எக்ஸைட்டிங்காக தான் இருந்தது ஃபார் ஆல் த ஸ்மால் ஹிக்கப்ஸ் ஹியர் அண்ட் தேர். இந்த வாட்டி கொஞ்சம் ஓரளவுக்கு ட்ரைனேஜ் கவர்லாம் கொஞ்சம் டைட்டாக போட்டு வச்சுட்டாங்கன்னா நல்லா இருக்கும். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஃபெராரிக்கு எந்த காஸ்ட் கேப் பிரச்சனையும் வராமல் இருக்கு. ஆல்மோஸ்ட் எவ்ரி திங் இஸ் செட். ஐ கெஸ் தேர் இஸ் குட் ஃபைட் இந்த கன்ஸ்ட்ரக்டர்ஸ் சாம்பியன்ஷிப். மேலே ஒரு 3 பேர், நடுவில் ஒரு 3 பேர் அப்படின்ற மாதிரி. மேலே ஒரு 2 பேர்னு வச்சுப்போம், நடுவில் ஒரு 3 பேர் நல்லா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஹோப்பிங் ஃபார் another எக்ஸைட்டிங் ரேஸ். நம்ம 2024ல இந்த ரேஸ் இதுக்கு மேல டாப் பண்ண முடியாது, இந்த ரேஸ் இதுக்கு மேல டாப் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டே வரோம். என்னென்னமோ நடக்குது. ஸோ ஐ எம் எக்ஸ்பெக்டிங் அமேசிங் திங்ஸ் ஃப்ரம் லாஸ் வேகாஸ். பட் மெல்லவா போனாலும் நான் ஒன்றும் கோச்சிக்க மாட்டேன். அண்ட் ஐ எம் ஹாப்பி தட் இன்னொரு 15 நாளைக்கு மேல இருக்கு. நமக்கும் எப்பா நான் டிரைவர்ஸ்லாம் படுத்திருப்பாங்க போயிட்டு, நமக்கே இவ்வளவு பார்த்தவங்களுக்கே இவ்வளவு டயர்டா இருக்குது, சுகர் பேஷண்ட்ரா நான் அப்படின்ற மாதிரி. ஸோ நம்மளும் இந்த கொஞ்சம் பொறுமையா வீடியோஸ் நம்ம சேனல்ல மீம்ஸ்லாம் போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. ஐ கெஸ் திஸ் gives us the window to சும்மா கொஞ்சம் பிரேசில் ஜிபி பத்தி மீம்ஸ்லாம் போட ட்ரை பண்ணுவோம். சூப்பர். வழக்கம் போல மிக்க நன்றி சபரிஷ். எல்லாத்தையும் டேட்டாவெல்லாம் கொணர்ந்து எடுத்துட்டு வந்து எங்களுக்காக டீட்டெயிலாம் பண்ணி மக்களுக்கு எடுத்து சொல்றது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நன்றி. வணக்கம்.